ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இது நம்ம இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க விண்டோஸ் டெக் டிப்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட, எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ், ஐடி ப்ராடக்ட்ஸ்க்குள்ள எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறது தான் இந்த சேனலோட ஒரு மெயின். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கண்டினியூஸாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்கள் பிஸ்னஸில் எடுத்துக்கும் கரெக்டாக இருக்கும். வாங்க வீடியோஸில் போகலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10,000 பட்ஜெட்டில் ஒரு பிசி. 10,000 பட்ஜெட்டில் நம்ம ஒரு பிசி, இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இந்த பிசியை என்னென்ன பார்ட்ஸ் வரும், இந்த பிசி எது எதுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த டீட்டெயில்ஸ்க்கான தான் இந்த ஃபஸ்ட்டு வீடியோ. ஒரு பிசி நம்ம வாங்கணும்னு போனால் மெயின் வந்து ப்ராசஸரு அண்டு போர்டு, இது ரெண்டு நம்ம ஃபஸ்ட்டு மெயின் சூஸ் பண்ணுறது. அதுக்கு அடுத்த மாதிரி எல்லாமே சூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த 10,000 பட்ஜெட்டுக்குள்ள பிசியில் போட போகிற மதர் போர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிகாபைட்டு வித் 3 years வாரண்டியோடு வந்துடும். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இன்பில்டு ப்ராசஸர், இன்டெல் செலிரான் ரியல் கோர் இன்பில்டு ப்ராசஸர். நார்மலாக 2.4 GHz அப் டு டர்போ பூஸ்ட் டெக்னாலஜியில் 2.58 GHz வரைக்கும் இது ஒர்க் ஆகும். இது நார்மலாக இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு 5th generation இன்டெல் HD கிராஃபிக்ஸ் எனேபிள்டோடு வந்துடும். இந்த மதர் போர்டில் என்ன டீட்டெயில்ஸ்ன்ற சொல்லுவோம். அதுக்கடுத்து வர்ற ரேமு DDR3 4GB ரேம், DDR3 1600 MHz 4GB ரேம். நார்மலாக நீங்கள் ரேம் அப்படின்னாலே நோப்படாலும் ஏதோ ஒரு பிராண்டடு ப்ளஸ் அதில் MRP ஸ்டிக்கரோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அட்ரஸ் இருக்கான்னு பாருங்கள். அது ஃபுல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரேம்ஸ்லாம் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைனெக்ஸு, டைனட்டு, இப்போ காப்பிரைட்டில் டிரான்சனில் கூட வருது. இந்த மாதிரி ரேம்லாம் தயவு செய்து எந்த ஒரு பிசிக்கும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த ரேம் பார்த்து அதுக்கடுத்து உள்ளே போடுற பவர் சப்ளை. மெயின் வந்து பவர் சப்ளை தான். இது பேசிக் பவர் சப்ளை, பாக்ஸிங்கில் வரும். 500 watts வித் ட்ரிபிள் செட்டா. அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் நமக்கு தாங்கி நிற்கிறதுக்கு ஒரு கேபினட், ஒரு அழகான கேபினட். இதுதான் இந்த பிசியோட இது. Seagate 500GB ஸ்டோரேஜ், லோ பட்ஜெட் பிசி அப்படின்றனால இதை நம்ம மெயினாக சூஸ் பண்ணுறோம். நார்மலாக வாரண்டின்னு வருவது பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு 1 year வாரண்டி வந்துடும், SMPSக்கு 1 year வாரண்டி வந்துடும், மதர் போர்டு வித் ப்ராசர் வித் ரேம் இது மூணுக்குமே 3 years வாரண்டி வந்துடும். நியூ டெக்னாலஜி, லோ பட்ஜெட். இந்த பிசியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா மொத்தத்திலேயே 10,500 நம்ம 10,000 பட்ஜெட்டுக்குள்ள பிசியோட மதர் போர்டு டீட்டெயில்ஸை பார்ப்போம். மதர் போர்டு அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. ஜிகாபைட் பிராண்டு மதர் போர்டு. டிஃபால்ட்டாக சாட்டா கேபிள்ஸ் வரும், ஐஓ பேனல் வரும், மற்றபடி கேட்லாக்ஸு, டிரைவர் சீடி எல்லாமே உள்ள இருக்கும். அந்த மதர் போர்டு டிஃபால்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பேரல் போட்டு வந்துடும், பிஜிஏ போட்டு வந்துடும். ப்ளஸ் இந்த பிசியோட கான்செப்டே என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த பிசி வந்து லோ பட்ஜெட்டு, ஹோம் யூஸ்க்கு, ப்ளஸ் சூப்பர் மார்க்கெட்டில் பில்லிங்க்கு, அதாவது சர்வர்ன்ற ஒன்று தனியாக இருக்கும், கிளைண்ட்டுக்கு போனால் அதை போட்டுக்கலாம். ஒன்லி சாஃப்ட்வேர்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது போக மொபைல்ஸ் கடைங்களுக்கு இந்த மொபைல் அன்லாக் போடுறதுக்கு, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ண, சாம்பிள் யூசேஜ்க்கு இது பெட்டராக இருக்கும். ஹோம் யூஸில் ஒரு சின்ன கேம்ஸ் நம்ம தாராளமாக விளாண்டுக்கலாம். GTA, டெக்கான், சின்ன கேம்ஸ் மட்டும் டிஃபால்ட்டாக எடுத்துக்குவோம். ஆட்டோ கேட் உள்பட இதில் ரன் ஆகும். பெரிய ஸ்பீட் எதிர்பார்க்கறது மட்டும் தான் கொஞ்சம் கம்மி, மற்றபடி நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு பிசி வரதே பெருசு. 3 years வாரண்டி. ப்ளஸ் இதில் HDMI போட்டு வரதுனால ஹோம் யூஸ்க்கு வாங்குறவங்க மானிட்டர் வாங்கணுன்ற அவசியம் கிடையாமல் வீட்டில் இருக்க LED டிவிலே HDMI கேபிள் மூலிமா கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா டிவி பார்க்குறப்ப டிவி, சிஸ்டம் பார்க்குறப்ப சிஸ்டம், அந்த மாதிரி அவங்க யூசேஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த சூப்பர் மார்க்கெட் யூசேஜ்னு சொன்னீங்களா, அவங்களுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் போர்ட். இந்த லேண்ட் போர்ட் வந்து ஜிகாபைட் லேண்ட். நார்மல் நீங்கள் வர்ற மதர் போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 10,000 பட்ஜெட் பிசிலாம் 100 Mbps ஸ்பீட் எடுத்துக்காது. இது 1 Gbps/s லேண்ட் நெட்வொர்க்கில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பில்லிங், அந்த ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர், இந்த டீட்டெயில்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா 1 Gbps ஜிகாபைட் லேண்டில் வரதுனால நெட்வொர்க் ஸ்பீடு பக்காவாக இருக்கும். 4 USB போர்ட்ஸ் வந்துடும், ஒரு 3.0 போர்ட்ஸ் வந்துடும், ஆடியோ போர்ட்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் நாய்ஸ் டெக்னாலஜி, ஹை கெப்பாசிட்டி டெக்னாலஜி எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு போர்டோட பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். இது விண்டோஸ் 7 32 பிட் போட்டிங்க அப்படின்னா இன்டெல் HD கிராஃபிக்ஸ் டிரைவர் சப்போர்ட் ஆகாது. 32 பிட் யூஸ் பண்ணலாம்.
ஆனால் விண்டோஸ் 7 64 பிட்டில் இருந்து 8, 10 இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள எல்லா ஓஎஸும் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஹெச்டி கிராஃபிக்ஸ் நல்லா சப்போர்ட் ஆகும். 32 பிட்டுக்கு ஓஎஸ் சப்போர்ட் ஆகும், கிராஃபிக்ஸ் எடுத்துக்காது. அதுக்கடுத்து கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட்டும் வந்து எக்ஸ்டர்னல் கிராஃபிக்ஸ் நம்ம மாட்டலாம். நார்மல் 710 DDR5 கிராஃபிக்ஸ் வரைக்கும் தான் போட முடியும். அதுக்கு மேலே பெரிய கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி போர்டில் போட வேணாம். பிசி ஸ்லாட்டு, பிசி எக்ஸ்டர்னல் ஸ்லாட்ஸு மற்ற எல்லாமே வந்துடும். ஓரளவுக்கு போர்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல போர்டு தான். 3 இயர்ஸ் வாரண்டி, பெர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு ஒரு 4 சிஸ்டம், ஒரு சர்வரை மட்டும் அவங்க ஒரு 30,000 பட்ஜெட்டில் பண்ணிக்கிட்டு இதை ஒரு 15,000 பட்ஜெட் ஒரு 4 பிசி போட்டாங்க அப்படின்னா 4 பிசி ஒரு 60, அது ஒரு 30, 90,000 ரூபா. ஒரு 90,000 ரூபாவில் ஒரு 5 பிசி வச்சு ஒரு நெட்வொர்க் அப்கிரேட் பண்ணி இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோன்றனால இந்த வீடியோவில் சிம்பிளான ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு வரணுன்றதுனால இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வந்திருக்கேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸ்னாலும் சரி நீங்கள் என்னோட கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னும் ஃபியூச்சரில் நான் என்னோடய மொபைல் நம்பரு, என்னோடய இமெயில் ஐடி எல்லாத்தையுமே நான் உள்ளே எனேபிள் பண்ணிடுவேன். நீங்கள் இன்னொரு டவுட்ஸ்னாலும் சரி என்னோடய மொபைல் 24 ஹவர்ஸ் வாட்ஸ்அப்பில் தான் இருக்கும். அதிலே டவுட்ஸ் கேட்டுக்கலாம். சிஸ்டம் விண்டோஸ் ரிலேட்டடாக எல்லா விதமான டவுட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோ இதை விட பெட்டரான ப்ராடக்டோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. ஸோ என்னோடய நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபியூச்சருக்கு இன்றைக்கி விண்டோஸ் தான் இன் ஃபியூச்சரில் பெரிய லெவலில் வரப்போகிறது. அதனால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டமாக உங்களுக்கு இன்றைக்கி ஃபியூச்சரில் நீங்கள் என்ன ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி ஒரு பிசியோ ஒரு பிரிண்டரோ வச்சு நீ கம்ப்யூட்டர் பில் அடித்தா தான் அது ஒரு பிஸ்னஸ்ஸு. இது போல் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துகிட்டே இருக்கேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்